கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிருபையும் சமாதானமும் பெருக உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 4வது அதிகாரம், அதில் 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சாஸ்திரிகளின் அதிபதியாகிய பெல்தெசாத்சாரே, பரிசுத்த தேவர்களுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதென்றும் எந்த மறைபொருளையும் அறிவது உனக்கு அரிதல்லவென்றும் நான் அறிவேன். நான் கண்ட என் சொப்பனத்தின் தரிசனங்களையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லு. பாருங்க, தானியேலை பார்த்து சாஸ்திரிகளே அதிபதியாகிய பெல்தெசாத்சாரே அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்ம இதில் வாசிக்கிறோம். தானியேலை பார்த்து தேவனுடைய ஆவி ஒரு மனிதனுக்குள் இருக்குமானால் எந்த விதமான சொப்பனங்களுக்கும் தரிசனங்களுக்கும் அவனால் எளிதாய் விளக்கங்களை தர முடியும். பாருங்க, தேவனுடைய ஆவியானவரோடு அதிகமாய் பழக அவருடைய சுபாவம், அவருக்குள் இருக்கிற வரங்கள், அவருக்குள் இருக்கிற கனிகள் நமக்குள் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ ஆவியானவர் எந்த அளவிற்கு அதற்கு விளக்கம் தருவாரோ அந்த அளவிற்கு உங்களால் விளக்கம் தர முடியும். தேவனுடைய ஆவியானவரை கொண்டு உங்களால் விளக்கம் கொடுக்க முடியும். பாருங்க, சொப்பனங்களை பார்த்துட்டு அதை உதாசீனமாக நம்ம விட்டு விடுவோம். சரி, இப்படி ஒரு கனவு வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அன்னையோடு அதை நம்ம முடிச்சிடுவோம். அது அப்படி நினைக்கக்கூடாது. எந்த ஒரு கனவு கண்டாலும், எந்த ஒரு சொப்பனம் பார்த்தாலும் உடனே அதை குறித்து கொள்கிற அந்த பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் உடனே அதை குறித்து கொள்ளணும். ஏதோ ஒரு காரியத்தை சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்ம கூட பேச இடைப்படுகிறார் அப்படின்னு சொல்லி அர்த்தம், பேச விரும்புகிறார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எந்த அளவிற்கு அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தருகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களோடு கூட மறுபடியும் அவர் இடைப்படுவார். நீங்கள் வருகிற சொப்பனத்தை உதாசீனப்படுத்தி விட்டு விட்டீங்க அப்படின்னா திரும்ப தேவன் உங்களோடு கூட சொப்பனத்தின் வழியாக இடைப்பட மாட்டார். அதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும், கொஞ்சம் காலதாமதமாக, அதுக்கப்புறம் தான் அவர் உங்களோடு கூட இடைப்படுவார். அதனால் சின்ன காரியமாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் உடனே அதை எடுத்து குறித்து வைத்து அதற்காக ஜெபிக்க பழகுங்க. ஒரு தரிசனத்தை பார்த்தீங்கன்னா உடனே அதை குறித்து வைத்து அதற்குரிய விளக்கத்தை தேவனிடத்தில் கேட்டு ஜெபித்து பழகுங்க. அப்பொழுது அந்த கனவுக்குரிய விளக்கமோ இல்லை அந்த சொப்பனத்துக்குரிய விளக்கமோ அந்த தரிசனத்திற்குரிய விளக்கத்தையோ கர்த்தர் நமக்கு கொடுக்க வாஞ்சியாக இருப்பார். நம்ம கேட்டால் தான் அதை நமக்கு தருவார். நீங்கள் கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்டு பழக நீங்கள் சொப்பனத்தை பார்த்து எழுந்த உடனேயே, அதுக்கு ஒரு பீரியடுக்கு அப்புறம் நீங்கள் சொப்பனத்தை பார்த்து எழுந்த உடனேயே அதுக்குரிய விளக்கத்தோடு கூட நீங்கள் எழும்புவீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தேவனிடத்தில் கேட்டு பழகுற அந்த இருதயம் வந்துட்டு அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு சொப்பனங்களுக்கு, தரிசனங்களுக்கு உங்களால் விளக்கத்தை கொடுக்க முடியும். நீங்கள் அதை புரிந்து கொண்டு தேவனிடத்தில் அதற்காக விண்ணப்பிக்க முடியும். நம்ம இணைந்து ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனையும் நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோமப்பா. ஆண்டவரே, தேவனுடைய ஆவியானவர் எங்கள் மேலே இருக்கிறீர். நாங்கள் சொப்பனங்களுக்கு, தரிசனங்களுக்கு விளக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு அதை உதாசீனப்படுத்தாமல் ஆண்டவரே இந்த சொப்பனங்களுக்கோ அந்த தரிசனங்களுக்கோ தேவனிடத்தில் விளக்கத்தை பெற்று அதற்காக ஜெபிக்கக்கூடியவர்களாய் நாங்கள் மாற கர்த்தர்களுக்கு கிருபை செய்யுங்க. சொப்பனத்தின் வழியாய், தரிசனத்தின் வழியாய் எங்களோடு கூட கர்த்தர் பேசுங்க. நாளை உடைய கரத்தில் கொடுக்குற தேவைகளை சந்திங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. கர்த்தருடைய பரிசுத்த சித்தம் இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் பூரணமாக நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சொப்பனங்களையும் தரிசனங்களையும் உதாசீனப்படுத்தாதீங்க. அதற்குரிய விளக்கத்தை தேவனிடத்தில் கேளுங்க. தேவன் உங்களுக்கு தருவார். அதற்குரிய விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென்.